පාස්ටර් බාරකරන ස්වාමී ඔබ වහන්සේමගේ මොකකින් කතා කරනවා ஆண்டவரே இந்த வார்த்தை வேதங்களை கருத்தில் ஒப்பு கொடுக்கிறேன் இந்த மன்னாவை தாப்ப நீங்களே பரத்திலிருந்து பேச வேண்டும்படியாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே ஆமென் ஆமென் හරි අපි බලමු பைபிளை තියෙනවා கீதாவலியா කියලා පොතක් பைபிள் இருக்கிறது சங்கீதம் புஸ்தகம் தாவீதினால் எழுதப்பட்ட ஒரு சங்கீதம் புஸ்தகம் அதிலே முதலாவது அதிகாரத்திலே முதலாவது வசனம் நான் வாசிக்க போகிறேன் அதை உங்களுக்கு தெளிவுபடுத்த போகிறேன் ගීතාවලි කියන ඒ පොතේ පළවෙනි වචනේ මම කියවලා ඒක උගලන්ට තේරුම් කරලා දෙන්න යනවා. පළවෙනි එක මම කියවනවා. දුෂ්ටයන්ගේ මන්ත්‍රය අනුව නොයන්නා වූ පෞකාරයන්ගේ මාර්ගයෙන් නොසිටින්නෝ නින්දකාරයන්ගේ ආසනයේ නොහිදින්නෝ අපම කියන දුෂ්ටයන්ගේ මන්ත්‍රණය අනුව නොයන්නෝ පෞකාරයන්ගේ මාර්ගයෙන් නොසිටින්නෝ නින්දකාරයන්ගේ ආසනයේ නොහිදින්නෝ තේරුණාද? හරි. நான் தமிழ்ல வாசிக்கிறேன். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். திருப்பி ஒருக்கா வாசிக்கிறேன். துன்மார்க்கனுடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரன் உட்காரும் இடத்தில் உட்காராமலும். මේකේ එක පද තුනක් තියෙනවා. එකක් තමයි දුෂ්ටයන්ගේ, දෙවෙනි එක පෞකාරයන්ගේ, තුන්වෙනි එක නින්දකාරයන්. මේ තුනක් තියෙනවා. තුنين මම ඔයගලන්ට පැහැදිලි කරන්න යනවා. துஷ்டக்காரர். எக்கோனமி துஷ்டக்காரர். இதுல மூன்று விஷயம் இருக்கு, கவனிங்கள் தேவன் வார்த்தையே. துன்மார்க்கனுடைய ஆலோசனை, பாவிகளுடைய வழி, பரியாசக்காரன் உட்கார்ந்து. இதுல பரியாசக்காரன், பாவிகள், துன்மார்க்கர், மூன்று விதமான மனிதர்களை நாங்கள் பார்க்கிறோம். මේකේ තුන් ගුණාස මනුෂ්‍යනේ එමන කියන්නේ නින්දකාරයන්, දුෂ්ටයන්, පෞකාරයන්, துன்மார்க்கன், பாவி, பரியாசக்காரர். மூன்று வகையான மனிதர்களை பார்க்கிறோம். இதுல முதலாவது மனிதன் துன்மார்க்கன். இந்த துன்மார்க்கன் யாருங்கிறத நாங்க பார்ப்போம். இந்த பலவணியை கைவில்ல දුෂ්ටයන් කවුද කියලා තමයි බලන්න. මේකෙ මේ වචන මම තෝරලා ඔයගොල්ලන්ට පැහැදිලි කරන්න යන මොකද ඕගලන් කොයි ස්ථානද ඉන්නේ කියලා ඕගලන්ගම දැනගන්න. මොකද මම ආපහු ඔයගොල්ලන්ට කියන්න කැමතියි මම ඕගලන්ව එක්කරන් යන්න ඕන. என்ன பிரச்சனை? කතා සරලයි. මම ඕගලන්ව එක්කරන් සෝකට යන්න ඕනේ. මේ ලෝකේ අපි ජීවත් වෙන විදිය අපි හරියට දැනගෙන ඉන්න ඕනේ. මම කොහොමද ජීවත් වෙන්නේ? මගේ සිරිත් පිරිත් කොහොමද කියලා අපි දැනගෙන ඉන්න ඕනේ. නැද්ද? நாங்கள் எப்படி வாழ்கிறோம், நான் எப்படியாப்பட்ட மனிதன்ங்கிறதை நாங்கள் தெரிந்து வைத்திருக்க வேண்டும். விளங்குதா? நாங்கள் செய்திகளை கேட்கிறோம், பேப்பர் வாசிப்போம், வீடியோ கிளிப் பார்ப்போம். அதுல வருகிறது என்ன? பயங்கரமா துரோகம் செய்தவர்கள், பயங்கரமான தப்பு செய்கிறவர்கள், பயங்கரமாய் அங்க பயங்கரமாய் தீய வேலைகளை செய்கிறவர்கள். கொஞ்சம் நெஞ்சம் பயங்கரமாய் பயங்கரமாய். புரியுதா உங்களுக்கு நான் சொல்றது? இலங்கை எடுத்துக்கொள்ள போனால் இலங்கையில பயங்கரமான என்ன இருக்கு? அந்த ட்ரக்ஸ்,
வியாபாரிகளை நாங்க பார்க்கிறோம். என்ன பயங்கரமான, ரெண்டாவது துணிகரமான கொலை செய்கிறார்கள், துணிகரமான கொலை செய்கிறார்கள். இதை நாங்க பார்க்கிறோம். அப்ப இந்த மனிதர்கள் தானே ஈவு இறக்கம் அன்பு இல்லாத மனிதர்கள். අපි ප්‍රවෘත්ති අහනවා, පත්‍ර බලනවා, ඔක්කොම ඊට අමතරව වීඩියෝස් ක්ලිප් බලනවා. අපි බලන දකින්නේ බොහොම කඩින් මරනවා. ඒකට මොකද කියන්නේ? මරණ කට්ටියට කොලේ සීගරා මරණ මම ඔය මරුවොත් මට මොකද කියන්නේ? මිනිමරු කාර්ය අපි දක්ෂයි. කොහොමද ඒගොල්ලන්ට ආදරයක් නැහැ, ඒගොල්ලන්ට බයක් නැහැ. තාම දක්ෂකම ඒක කරනවානේ. උරකම් කරනවා, මිනිස්සුගේ උදර්ලා ගන්නවා. ඊට තමතර මිනිස්සු නාස්ති කරන්න වැඩ කරනවා. අපි දන්නවා දැකිනවා ලංකාවේ කොච්චර දේවල් වෙනවද? ඒ වගේම කවුද කරන්නේ? මිනිස්සු කරන්නේ. ඒ මාර්කට් එකේ සයිට් එක. ලින්ක් එක. අපි මේ සයිට් එක. මිනිස්සු කරන්නේ. ඒක තමයි කියන්නේ දුෂ්ටකම් කරනවා. පාපය කරනවා. ඒ මිනිස්සු දක්ෂකමට කරන්නේ இந்த பாவங்களையும் துன்மார்க்கத்தனத்தையும் பாவங்களையும் பரியாசங்களையும் துணிகரமாய் செய்கிறவர்கள் இருக்கிறார்கள் பூமியில. பாவம் துணிகரமா செய்கிறவர்கள் இருக்கிறாங்க, தப்பு துணிகரமா செய்கிறவர்கள் இருக்காங்க. දක්ෂම කරන මිනිස්සු. අපි කෝකද ඉන්නේ කියලා තමයි අපි දැන් හොයන්න යන්නේ. මොකද අපේ ජීවිතය ගැන අපි හරියට දැනගෙන ඉන්න ඕනේ. අපේ குணாதிசய ගැන අපි හරියට දැනගෙන ඉන්න ඕනේ. எங்களோட குணங்களை நாங்கள் சரியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். என்ன நாங்கள் ஒரு தேவனை பின்பற்றுகிற ஒரு ஜனம். ඇයි අපි ජීවමාන දෙවියන් වහන්සේ පසු කරගෙන යන පසුදෙවියන්, ඒ කියන්නේ විශ්වාස කරන යන මිනිස්සු නැත්නම් කණ්ඩායම. අපේ ජීවිතේ මේ වගේ දේවල් වලට කැපවිලා නැත්නම් මේ වගේ දේවල් වලට හැප්පවිලා තියෙනවා නම් අපිට சுத்தமான தேவியன் வහන්සේ ළමයි කියලා කියන්න බෑ අපිට. நாங்கள் இப்படி பாவமான வாழ்க்கையில இந்த பாவமான செயல துணிகரமா செய்வோம் வந்தால் நாங்க கடவுட பிள்ளைகள்னு சொல்லி கூட எங்களுக்கு முடியாது. இப்ப யோசித்து பாருங்க, දැන් කල්පනා කරලා බලන්න. துன்மார்க்கத்தனம் என்றால் என்ன? දුෂ්ටකම කියන්නේ මොකක්ද? මම කියවන්නේ පළවෙනි එක තමයි නරක දේවල් කරන මිනිස්සු, නරක දේවල් කතා කරන මිනිස්සු. දුෂ්ටයන් කියන්නේ ඒක තමයි. නරක දේවල් කල්පනා කරන මිනිස්සු. කාටද මේ කරන්නේ? කාටද කල්පනා කරන්නේ? කාටද කරන්නේ? අපේ සහෝදරයන්ට, අපේ අල්ලපු ගෙදර මිනිස්සුන්ට, අපේ යාළුවන්ට, අපේ අපිත් එක්ක වැඩ කරන මිනිස්සුන්ට. ඔයගොල්ලෝ එහෙම කරනවද? කරලා ඇති. මේ අද ඉස්සර කරන්න ඇති. ඒක අවුලන්නේ ආය ඒක කරන්න බෑ. නපුරු දේවල් හිතන්න මේපා කාටවත්. நப்புறு தேவன் கரண்ண மேப்பா காட்டுவார். தீயவைகளை நினைக்கவே வேண்டாம் யாருக்கும். தீயவைகளை செய்யவே வேண்டாம் யாருக்கும். அப்ப துன்மார்க்கம் கண்டால் யாரு? தீய செயல்களை செய்கிறவர்கள், நினைக்கிறவர்கள், இதுவரைக்கும் நீங்க செய்திருக்கலாம், இனி நீங்கள் செய்ய வேண்டாம். செய்தால் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொல்றதுக்கு லாக்கிலாம் போயிருவீங்க. අපි ඒව කරොත් දෙවියන් වහන්සේගේ ළමයි කියලා අපිට කියන්න බෑ. මේ මාර්ගය යන නෙමෙයි. ඔව් අපි මාර්ගය යන நாங்க மார்க்கம் இல்லாதவங்க. දෙවෙනි එක තමයි නීතියට